அமேசானோட ரிவர் பற்றி எல்லாருக்குமே ஜென்ரலாக நிறைய தெரியும். ஸோ இதை வந்து அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அமேசான் மலைக்காடு. இது ஒரு பெரிய மலைக்காடு. இதோட பரப்பளவு பார்த்திங்கன்னா 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர். பிரேசில் ஏறத்தாழ 60% மலைக்காட்டினே இந்த பிரேசில் உள்ளடக்கியிருக்கும். சுமார் 11,200 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே முதலாக மனிதன் வந்து குடியேறினதாக சொல்லியிருக்காங்க. இந்த மலைக்காடு என்னன்னா, உலகத்தில் ஆக்சிஜன் இருக்குல்ல, அது 20% இந்த மலைக்காடு தான் தயாரிக்குது. ஸோ இதை லங்ஸ் ஆஃப் தி பிளானட்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்கிற இந்த பிளானட்டோட லங்ஸே இந்த அமேசான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஏன் இதை பற்றி சொல்ல வரேன்னா, இப்போது சமீபமாக அமேசான் மலைக்காடு நெருப்பால் எரிஞ்சிட்ருக்கு. இந்த நெருப்பு இதனால் பிரேசில் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்தில் மட்டும் பிரேசிலில் சுமார் 72,843 சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ஏன் இதோட மெயின் ரீசன் என்னென்னா, ஜூலை அண்ட் ஆகஸ்ட்டில் தான் இந்த ட்ரை சீசனோட ஆன்செட்டுன்னு சொல்கிறாங்க. நாசா சொல்லியிருக்கு. ஸோ செப்டம்பரில் வரும்போது இது ட்ரை சீசன் பீக்கில் வரும். ஸோ அதனாலேயும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை அங்கே இருக்க ட்ரைபல் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாய நிலம் உருவாக்குறதுக்காக மரங்கள் வெட்டுறதும் அதை நெருப்பு தீ வைக்கிறதும் அந்த தீ ட்ரை சீசனால் பரவுறதாலும் இந்த நெருப்பு உருவாகிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நெருப்போட அந்த புகை மண்டலம் அதோட அடர்த்தி ஸ்பேஸ்லேருந்து பார்த்தா கூட தெரியுதுன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.